பொரிப்பு ஃபிஷ்ஷு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது நம்ம இது பண்ண போகிறோம், பிரிக்க போகிறோம், பார்ப்போம். வெட்டிட்டு அதுக்கப்புறம் 2 துண்டாக போட்டுருவேன். இதுவாக 2 பக்கம் 15 கேட்டால் தெரியும், அப்படி இல்லைன்னா இல்லை. அப்போ பார்த்து யாரும் வருவீங்க. அப்போ தெரிஞ்சு அப்படியே எல்லாத்தையும் எடுத்து கீழே மட்டும் உங்க இடமா தான் நான் நிக்கிற வரைக்கும் நான் இருந்தா எல்லாத்துக்கும் சின்னதாதான் உள்ள எடுத்து வச்சா. ஆனா மேல எடுத்து